This is for the honorable ministers from Punjab. They will be sitting somewhere in the office and they will be listening to our proceedings. This is for them. The கட்டடங்கள் கட்டுறதுக்கு சம்பந்தமான கேட்கும்போது அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தோட இன்டென்ஷன் என்ன, ஒரு முதலமைச்சரோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறதுக்காக we ask what denies dignity most. For some schools it is a leaking roof, for others the absence of a lab or toilet. When we restore dignity, learning follows. The biggest surprise, return on investment. Suppose if we provide toilets for girls, attendance soared. Sometimes the smallest structure unlocks the largest future என்கின்ற இந்த கருத்தையும் இருமொழி கொள்கையோட வலிமை இதுதான். அவர்களுக்கு நம்முடைய தமிழ் தெரியவில்லை என்று சொன்னாலும் நமக்கான அந்த குளோபலாக இருக்கக்கூடிய, அதனால தான் அடிக்கடி நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, தமிழ் இஸ் ஃபார் அவர் ஐடென்டிட்டி, இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு. நாம் சொல்கிற நம்முடைய அரசாங்கத்தோட இன்டென்ஷனையும் நம்முடைய மற்ற மாநிலம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். நன்றி.